அங்கே இருக்கிற ஒரு மேன் ஹோலுக்கு பக்கத்தில் நான் போய் நின்றுவேன். அந்த மேன் ஹோல் ஸ்டேஜ் வரைக்கும் கனெக்ட் ஆகிருக்கும். அப்போ நான் என் பாக்கெட்லேருந்து ஒரு நோக்கியா பேட்டரியை உடச்சி அந்த மேன் ஹோல் மேலே தூக்கி வீசுவேன். மேன் ஹோல்குள்ளே இருக்கிற மீத்தேன் கேஸ் பேர்ன் ஆகி மேன் ஹோல் எக்ஸ்ப்ளோட் ஆகி ரஷ்யன் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஸ்பாட்லேயே காலி. இது எப்படி இருக்கு? சூப்பர். என்னங்க பேட்டரியை பங்க்சர் பண்ணா ஃபயர் ப்ரொடியூஸ் ஆகுது? இது உண்மையிலே பாசிபிள் நினைக்கிறீங்களா? இல்லை இதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா? டவுட்டாக இருக்குல்ல? வாங்க பார்த்துடலாம். ஒரு லித்தியம் அயான் பேட்டரியில் ஒரு கேத்தோட் ஒரு ஆனோட் அப்படின்னு 2 பிளேட் இருக்கும். இந்த பிளேட்டை செப்பரேட் பண்ணுறதுக்காக நடுவில் ஒரு எலக்ட்ரோலைட் லிக்விட் இருக்கும். இப்போ விக்ரம் வந்து இதை பங்க்சர் பண்ணுறப்போ உள்ளே இருக்க எலக்ட்ரோலைட் லிக்விட் வெளியில் இருக்கிற ஆக்சிஜனோட ரியாக்ட் ஆகி ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். அண்ட் இந்த ஹீட் உள்ளே இருக்கக்கூடிய ஹைலி ரியாக்டிவ் லித்தியமை டேமேஜ் பண்ணி ஃபயரை ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இந்த ப்ராசஸ் தான் நம்ம தெர்மல் ரன்அவே அப்படின்னு சொல்கிறோம். இதே சயின்ஸை பேஸ் பண்ணி கோப்ரா மூவை ரிக்ரியேட் பண்ணுற மாதிரி ஒரு அசாசினேஷன் பிளாட் பண்ணியிருக்கோம். அது சக்சீட் ஆச்சா ஃபெயில் ஆச்சான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி பாருங்க.